ஹரே கிருஷ்ணா. நீங்க அட்டெண்டன்ஸ் லிங்க் மட்டும் போட்டுட்டு போயிடுங்க பிரபு. இல்ல இருக்கிறதுனால இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण। हरे कृष्ण। हरे कृष्णा डिवोटीज, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे। हरे कृष्णा डिवोटीज, சாட்ல லிங்க் அட்டெண்டன்ஸ் லிங்க் இருக்கு, அதை ஓபன் பண்ணி நீங்க உங்களோட அட்டெண்டன்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ஹரே, हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी, हरे कृष्णा। 11th சாப்டர் விஸ்வரூப தர்சனம் பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல 3 கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய சாப்டர், 55 ஸ்லோகம் இருக்கு. அதுல வந்து நம்ம லாஸ்ட் போர்ஷன் நம்ம பார்க்க போறோம். அதுல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த ரிஸ்பான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு 11th சாப்டர் ஞாபகம் இருக்கா? விஸ்வரூப தரிசனத்துல மிகப்பெரிய அந்த விராட் ரூபத்தை, அந்த யூனிவர்சல் ஃபார்மை வந்து காமிங்க அப்படின்னு பகவான் கிட்ட ரொம்ப சப்மிசிவா வந்து வேண்டார். எனக்கு வந்து அதை பார்க்கக்கூடிய தகுதி இருந்தா, நீங்க நினைச்சீங்கன்னா, நான் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எனக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை காமிங்க அப்படின்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறார். அது யாருக்காக கேட்கிறார் அப்படின்னா, பின்னாடி ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி அர்ஜுனருக்கு வந்து விஸ்வரூப தரிசனத்தை காண்பிச்சார் அப்படின்னு நம்ம அர்ஜுனர் சொல்லலாம். ஆனா அதை யாரும் நம்ப மாட்டாங்க. நீ சொல்லுவ நீ பார்த்தேன்னு, ஆனா நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு மக்கள் கேட்பாங்க. அதனால மக்களுக்காகவும் பின்னாடி வர்றவங்க வந்து பகவான் வந்து ஒரு சாதாரணமானவர் கிடையாது. அவர் வந்து ஒரு பரமபுருஷ பகவான், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் த காட் ஹெட்.
அப்படிங்கிறத வந்து மத்தவங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை காமிங்க. அப்புறம் பின்னாடி இந்த கலியுகத்துல வந்து நிறைய பேர் வந்து நான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்கள வந்து நம்பி மக்கள் வந்து ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிற அந்த காரணத்துக்காகவும் வந்து விஸ்வரூப தரிசனத்தை காண்பிக்கும்படி அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வேண்டுகிறார். அதனால பகவான் வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை ஃபர்ஸ்ட் டிஸ்கிரைப் பண்றார். இப்படி எல்லாம் இருக்கும், இப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி டிஸ்கிரைப் பண்றார். அதுல வந்து 1000 தலைகள் இருக்கிறது. அதுல வந்து ஒரு தலை வந்து பிரம்மா, ஒரு தலை வந்து சிவன், ஒரு தலை வந்து நெருப்பா வருது, ஒரு தலை நீர் ஆகிறது. அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே அந்த மலைகள், காடுகள், பாம்புகள் எல்லாமே அந்த தலையில இருக்கு. அந்த ரூபம் வந்து முழுக்க முழுக்க ஆகாயத்தையும் பூமியையும் வந்து அளந்துகிட்டு இருக்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் அதே ரூபமாகவே இருக்கிறது. சோ அந்த ரூபத்தை வந்து விராட் ரூபத்தை வந்து காண்பிக்கிறார். காண்பிச்ச உடனே அந்த ரூபத்தை பார்த்த உடனே அர்ஜுனர் வந்து ஒரு ரொம்ப மனம் நிலை தடுமாறுகிறது, குழம்பி போகிறார், ஒரு மயக்க நிலையில் இருக்கிறார். இவரா அவர்? என்னுடைய நண்பனாக இருந்தவரா? நான் வந்து அவர் தோள் மேல கை போட்டுட்டு ஹே கிருஷ்ணா மாதவா அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டு நான் விளையாண்டு இருக்கிறேனே, கால் மேல கால் போட்டு தூங்கி இருக்கிறோமே, ஒரே தட்டுல எச்ச தட்டுல சாப்பிட்டு இருக்கோமே, அவரா இவர் அப்படின்னு ஒரு பதட்டம் ஏற்படுகிறது. சோ அப்படிப்பட்டவர் கிட்ட வந்து இப்படி நம்ம எல்லாம் பேசிட்டோமே அப்படின்னு ரொம்ப அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார். என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நான் வந்து உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். அப்புறம் அவருடைய பிரார்த்தனைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ பிரார்த்தனைகள் என்னென்ன அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். நம்ம இப்போ வந்து உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, போதும் பகவானே, உங்களோட விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து நான் ரொம்ப குழம்பி போயிட்டேன், எனக்கு போதும், உங்களுடைய அந்த பழைய ரூபத்தை காமிங்க. பழைய ரூபம்னா அந்த சியாமசுந்தர ரூபத்தை காமிங்க அப்படின்னு சொல்றார். உடனே பகவான் வந்து அந்த விராட் ரூபத்தை, அந்த விஸ்வரூப தரிசனத்தை மறைச்சிட்டு தன்னுடைய 4 கை ரூபத்தை, நாராயண ரூபத்தை காண்பிக்கிறார். ஆனா அர்ஜுனர் வந்து எதுல திருப்தி அடைஞ்சார் அப்படின்னா, அந்த 2 கை புல்லாங்குழல் ஊதிக்கிட்டு ஒரு காலை மடக்கி நிப்பார் பாத்தீங்களா, அதுக்கு பேர் வந்து சியாமசுந்தர ரூபம் அப்படின்னு பேரு. திரிபங்கி லலிதா அப்படின்னு சொல்லுவாங்க அத. அவ்வளவு அழகான ரூபம். எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் வந்து தவம் செய்து அந்த ரூபத்தை பார்க்கறதுக்காக தான் ரொம்ப காத்திருக்கிறாங்க. சோ அப்படிப்பட்ட அந்த ரூபத்தை பார்க்கும் போதுதான் வந்து அர்ஜுனருக்கு வந்து ரொம்ப திருப்தி ஏற்படுகிறது. சோ நீங்க அந்த ரூபத்துக்கு வாங்க அப்படிங்கிறார். கடைசியில அவர் சியாமசுந்தர ரூபத்தை காண்பிக்கிறார். அந்த சியாமசுந்தர ரூபத்தினுடைய சிறப்புகள் என்ன, எப்படி மற்ற ரூபத்தை விட அது வந்து எப்படி உயர்ந்தது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து பார்க்க போற ஸ்லோகங்கள்ல பகவான் நமக்கு சொல்ல போறார். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 46வது ஸ்லோகம். गिरीटिनं कतिनं चक्रहस्तम् इच्छामि त्वां द्रष्टुम् अहं तदैव तेनैव रूपेण सदुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கையில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை நான் காண விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண பேராவல் கொண்டுள்ளேன். சோ எனக்கு விஸ்வரூபம் போதும் பகவானே, நான் அதை பார்த்து ரொம்ப குழம்பிட்டேன். எனக்கு நீங்க உங்களுடைய நாராயண ரூபத்தை, அதாவது சதுர்புஜங்களோட ஒரு ஒரு கையில சங்கு, இன்னொரு கையில சக்கரம், இன்னொரு கையில கதை, இன்னொரு கையில அந்த தாமரை, அந்த நாராயண ரூபத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு பகவான் பகவான் கிட்ட கேட்கிறார். சோ இப்போ ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரக்கணக்கான உருவங்களில் நித்தியமாக வீற்றுள்ளார் இறைவன். அவர் வந்து ராமர், நரசிம்மர், நாராயணர் போன்ற உருவங்கள் அவற்றில் முக்கியமானவை என்றும் கூறப்பட்டுள்ளது. சோ அவர் வந்து நிறைய விரிவங்கங்களாக வந்திருக்கிறார். அதுல வந்து முக்கியமா ராமர, நரசிம்மர, நாராயணர இது வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
சோ இங்க ஆன்மீக உலகில் எண்ணிடங்காத உருவங்கள் உள்ளன. அவருடைய எத்தனை வந்து அவதாரங்கள் எடுத்தார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கடல் அலைகளை எப்படி எண்ண முடியாதோ அத்தனை அவதாரங்கள் வந்து அவர் எடுத்திருக்கிறாரு. ஆனா நம்ம படிக்கிறது வந்து ஹைலைட் பண்ணப்பட்டது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். தசாவதாரங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். சோ ஆனால் முழுமுதற் கடவுளின் அத்தகு உருவங்கள் அனைத்திற்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதையும், அவரே இந்த விஸ்வரூபத்தினை தற்காலிகமாக ஏற்றுள்ளார் என்பதையும் அர்ஜுனன் அறிந்திருந்தான். சோ எந்த ரூபமா இருந்தாலும், நாராயணரா இருந்தாலும், நரசிம்மரா இருந்தாலும், எந்த உருவமாக இருந்தாலும் சரி, ராமரா இருந்தாலும், அதுக்கு மூலம் யாரு, அவர் எங்கிருந்து வந்தார், சோர்ஸ் எது அப்படின்னு பார்த்தா பகவான் கிருஷ்ணர் தான். சோ அது வந்து அர்ஜுனருக்கு நன்றா தெரிஞ்சிருந்துச்சு. எனவே அவரது ஆன்மீக ரூபமான நாராயண ரூபத்தை தற்போது காணணும் அப்படின்னு சொல்லி வேண்டார். உங்களுடைய நாராயண ரூபத்தை காண்பீங்க அப்படின்னு வேண்டிக்கிறார். பரமபுருஷ பகவானின் மூல ரூபம் கிருஷ்ணரே என்றும், அவரிடமிருந்தே மற்ற அனைத்து விஸ்வரூபங்களும் தோன்றின என்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறியிருப்பதை இந்த ஸ்லோகம் உறுதிப்படுத்துகிறது. நம்மளுக்கு தெரியும், அந்த கோலோக சாட் பார்க்கும்போது பார்த்தோம், அந்த 3 விஷ்ணுக்கள் வந்து யார்கிட்ட இருந்து தோன்றுகிறார்கள் அப்படின்னா பகவான் கிருஷ்ணரிடமிருந்துதான் வந்து தோன்றார். பலதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தர் இந்த மாதிரி தோன்றி கடைசியில வந்து 3 விஷ்ணுக்கள் தோன்றாங்க. அப்ப சோர்ஸ் எது அப்படின்னு கேட்டா விஷ்ணுமூர்த்திகளுக்கு சோர்ஸ் வந்து பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து உறுதிப்படுத்துகிறது. அவர் தனது சூரிய விரிவுகளிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. அவர் வேற, இந்த ராமர், அப்புறம் வந்து நரசிம்மர், நாராயணர் இவங்க வேற கிடையாது. எல்லாமே அவர்தான். சோ அவரது எண்ணற்ற உருவங்கள் எல்லாவற்றிலும் அவர் வந்து இறைவனாகவே விளங்குகிறார். எந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த தேவைக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து அவதாரம் எடுக்கிறார். சோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் வந்து ஒருத்தர் தான். அவரிலிருந்து பலவேறு ரூபங்கள் வெளிவருகின்றன. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது. இப்போ ஸ்ரீராமருக்கு வந்து தனித்தன்மை இருக்கிறது, கிருஷ்ணருக்கு வேற தனித்தன்மை, நரசிம்மருக்கு வேற, இல்லைங்களா? அவருடைய உருவங்கள் எல்லாமே மாறுகிறது, அவர்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே வந்து வேற வேற. அப்போ அவங்களுக்கு தனி ஐடென்டிட்டி இருக்கு. அவங்க ஐடென்டிட்டி வச்சுட்டு அவங்க வந்து செயல்படுகிறார்கள். பகவான் வந்து ராமராக வந்த போது அவருடைய சகோதரர்கள் யார் யாரு? லக்ஷ்மணர், அப்புறம் வந்து பரதன், சத்ருகன், இவங்க எல்லாமே வந்து தோன்றினார்கள். இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பகவான் தான். ஆனா வேற வேற உருவத்துல வந்தாங்க. இவங்க எல்லாம் விஷ்ணு தத்துவங்கள் தான். அவங்க வேற வேற உருவத்துல அப்ப வந்திருந்தாங்க. அப்ப பகவான் எப்படியெல்லாம் வந்து தன்னை வந்து விரிவங்கமாக வெளிப்படுத்துகிறார், அப்புறம் அதுக்கேத்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்யறார். சத்துருக்கனுடைய வேலை வேற, பரதனுடைய வேலை வேற, லக்ஷ்மணனுடைய வேலை வேற, இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யறாங்க. வேறு வேறு நபர்கள், ஆனா ஒரே நபரிலிருந்து வந்தவர்கள் தான், விஷ்ணு தத்துவங்கள் தான். அவங்க வேற ஆள் கிடையாது. அப்ப பார்க்கடலை களைந்த போது கூட பகவான் வந்து கூர்ம அவதாரம். ஏன்னா வந்து அந்த மத்து வந்து அசையாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட முதுகுல தாங்கிக்கிட்டார், இல்லைங்களா? கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மந்தார மலையை, ஏன்னா மந்தார மலை தான் மத்தா இருந்துச்சு. அப்ப அசையக்கூடாதுன்னு தன்னோட முதுகுல இந்த கூர்ம அவதாரம் ஆமை அது வந்து தாங்கிக்கிட்டாரு. அப்புறம் கடைசியில பார்க்கடல்ல கடைஞ்சு அந்த அமிர்தம் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அதை வந்து அவங்களுக்கு, யாருக்கு, அசுரர்களுக்கு கொடுக்காம தேவர்களுக்கு மட்டுமே பங்கிட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மோகினி அவதாரம் எடுத்தாரு. அவரும் விஷ்ணுதான், சரிங்களா? சோ இதுங்க எல்லாருமே வந்து பகவான் ஒருத்தர் தான். ஆனா வேற வேற ஒரே லீலையிலேயே வந்து இத்தனை அவதாரங்கள் எடுத்து வர்றார். சோ இந்த கண்டிஷன்டு சோல்ஸா இருக்கிற நம்மளுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு முடியாது. அத்தனை அண்டர்ஸ்டாண்டிங் பவர் வந்து நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம வந்து சாண்ட் பண்ணும்போது பஞ்சதத்துவ மந்திரம் சொல்றோம் பாத்தீங்களா? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த இருந்தான்ட்டு அதுல 3 பேர் யார் யாரு? பகவான் சைத்தன்யர், அத்வைதாச்சாரியார், நித்யானந்தர். இவங்க 3 பேருமே வந்து விஷ்ணு தத்துவங்கள் தான். சோ ஒரே பகவான் நிறைய வேறு வேறு நபர்களாக வரார். ஆனா வேறு வேறு நபர்களாக தனித்தன்மையுடன் செயலாற்றினாலும் கூட அவங்க எல்லாமே விஷ்ணு தத்துவம் அப்படிங்கிற அந்த ஒரே இதுலதான் வந்து அடங்குறாங்க அப்படிங்கிறது நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலமா புரிஞ்சுக்கிறோம். இப்போ பகவான் வந்து பதில் சொல்றார். 4 ரூபம் சதுர்புஜத்தை காமிங்க அப்படின்னு கேட்டார். இப்போ பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச
मया प्रसन्नेन तवार्जुनेदं ध्रुवं परं दर्शितम् आत्मयोगा तेजोमयं विश्वमनन्दमाद्यं यन्मे त्वत् अन्येन न दृष्टपूर्वम्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தி மூலம் தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகிலும் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. சோ இந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தை நீ மட்டும்தான் பார்த்திருக்கிற. வேற யாரும் வேற யாருக்கும் நான் இந்த விஸ்வரூபத்தை நான் இந்த மாதிரியான விஸ்வரூபத்தை நான் காண்பித்தது கிடையாது அப்படின்னு இங்க சொல்றார். சோ இறைவனுடைய அந்த ரூபத்தை அர்ஜுனனுக்கு முன் வேறு யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அந்த அர்ஜுனனுக்கு உருவம் காட்டப்பட்டதால் ஸ்வர்கலோகத்துல இருக்கிறவங்க பார்த்தாங்க. விண்வெளியில இருக்கிற கிரகங்கள்ல இருக்கிற மற்ற பக்தர்கள் இதை பார்த்தாங்க. பௌதீக லோகத்துலதான் இந்த பூமியிலதான் அவர் அந்த விஸ்வரூப தரிசனத்தை காண்பிச்சார். அது நெடு வளர்ந்து எங்க போயிருச்சு? ஆன்மீக லோகத்துக்கு போயிருச்சு அந்த உருவம். அப்போ அந்த ஸ்வர்க லோகத்துல இருக்கிறவங்கனால பார்க்க முடிஞ்சது. கீழே இருக்கிற மக்கள்னால பார்க்க முடியாது. ஏன்னா அந்த விஸ்வரூபத்தை பார்க்கறதுக்கு ஞான சக்ஷு, அதாவது விசேஷமான பார்வை பகவானுடைய கருணையினால கொடுத்திருந்தா மட்டும்தான் அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது. அதனால இந்த பூமியில பார்க்க முடியல, ஆனா மேல இருக்கிற மேலுலகங்கள்ல இருக்கிறவங்கனால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணன். न वेदयज्ञात्ययैर्न दानैर् न सत्क्रियाभिर्न दयोभिरुक्तैः एवं रूपसख्य अगेन्द्रुलेके द्रष्टुं त्वत् अन्येन குரு பிரவீர. குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது இயலாது அப்படிங்கிறாரு. சோ யார் எவ்வளவு யாகங்கள் செய்திருந்தாலும் சரி, வேதங்கள் படிச்சிருக்கவங்கனால கூட பார்க்க முடியாது. அப்போ தானங்கள் பல செய்தவங்கனாலையும் நினைச்சா கூட பார்க்க முடியாது. புண்ணிய செயல்கள் எவ்வளவு செய்தாலும், கடும் தவங்கள் செய்தாலும் கூட இந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியாது அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். அதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் ஏதாவது உரையில என்ன சொல்றார் பார்க்கலாம். தெய்வீகமானது என்றால் திவ்யமானது அப்படின்னு பொருள். சோ வேத இலக்கியங்களில் பகவான் விஷ்ணுவின் பக்தர்களே தேவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சோ விஷ்ணுவின் மேல் நம்பிக்கை இல்லாத நாத்திகர்கள் அல்லது கிருஷ்ணரை அருவப்பகுதியிலே பரம்பொருளாக எண்ணுபவர்கள் தெய்வீக பார்வையை பெற முடியாது. சோ நம்ம பார்த்தோம், அந்த ஞான சக்ஷு அப்படிங்கிற அந்த விசேஷ பார்வையை யாருக்கு கொடுப்பார் பகவான்னா பக்தர்களுக்கு கொடுப்பார். அபக்தர்கள், அதாவது நாஸ்திகர்கள், ஏத்திஸ்டுக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது இங்க தெரியுது. சோ வேதம் என்றால் 4 வேதங்கள், அதாவது ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம், 18 புராணங்கள், உபனிஷத்துகள், வேதாந்த சூத்திரம் முதலிய எல்லா விதமான இலக்கியங்களை குறிக்கும். வேதம் அப்படின்னா இது அத்தனையும் சேர்ந்ததுதான் வேதம். சோ இவற்றை ஒருவன் வீட்டிலோ வேறு எங்கோ கூட கற்கலாம். அது போலவே யாக நெறிகளை கற்பதற்கு கல்ப சூத்திரங்கள், மீமாம்சா சூத்திரங்கள் என சூத்திரங்கள் உள்ளன. சோ இந்த மாதிரி கற்கிறதுக்கு வேத இலக்கியங்களை கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு சூத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. சோ தானே என்னும் சொல் பொருத்தமான நபர்களுக்கு, அதாவது இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் அந்தணர்கள், வைஷ்ணவர்கள் முதலியோருக்கு தானம் வழங்குவதை குறிக்கும். அதுபோலவே புண்ணிய செயல்கள் என்பது. சோ பல்வேறு ஜாதிகளுக்கேற்ப நியமிக்கப்பட்டுள்ள கடமைகளையும் அக்னிகோத்திரம் முதலியவற்றையும் குறிக்கிறது. இங்க சொல்றாரு பாத்தீங்களா, தானம் பண்ணினாலும் முடியாது, வேதங்கள் கற்றாலும் முடியாது அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா. அதுக்குன்னா இங்க டெபினேஷன் கொடுக்குறாங்க. அதாவது தானம்னா என்ன, புண்ணிய செயல்கள்னா என்ன அப்படிங்கிறதுக்காக இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து கடைசியா சொல்லும் போது தபஸ்ய அப்படின்னு சொல்றாரு. தபஸ்ய அப்படின்னா என்ன அப்படின்னா, சில கஷ்டமான உடல் ரீதியான கஷ்டங்களை நம்ம விரும்பி ஏற்றுக்கொள்வது. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், ஏகாதசி விரதம் இருக்கிறோம். நம்மளுக்கு என்ன வீட்டுல சாப்பாடு இல்லாம இருக்கா? இல்ல, இருக்கு. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், எனக்கு வேண்டாம் இன்னைக்கு, நான் பகவானை நினைச்சு நான் இன்னைக்கு சாப்பிட போறது கிடையாது அப்படின்னு நமக்கு நாமே ஒரு வாலண்டியரா நம்ம உடல் ரீதியான கஷ்டத்தை ஏத்துக்கிறோம். அது எதுக்கு தபம் அப்படின்னா தபஸ் பண்றதுக்கு சமம்.
இதுவே வந்து நம்ம ஊர்ல வந்து அரசியல் மீட்டிங் போடுறவங்க எல்லாம் வந்து உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு அறிவிப்பாங்க. அது சாஸ்திரத்துக்கு எதிரானது. அந்த மாதிரி போராட்டம் உண்ணாவிரதம் வந்து அது உண்ணாவிரதம் கிடையாது. நம்ம கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட எதுவோ அதுதான் வந்து உண்ணாவிரதம். அதுதான் வந்து தபஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ உடல் ரீதியாக நாமே சில கஷ்டங்களை விரும்பி ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது தபஸ் பண்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. சோ அவதாரங்களை படைக்கும் நபர்கள் பலர் இருக்கிறார்கள். இவர்கள் சாதாரண மனிதரையும் அவதாரமாக அறிவிக்கின்றனர். ஆனால் இவையெல்லாம் முட்டாள்தனம். சோ இப்ப நம்மளுக்கே தெரியும், நம்ம தமிழ்நாட்டிலேயே நான் தான் கல்கி அப்படின்னு சில பேர் வந்தாங்க. சோ மனிதர்கள் அவர்கள், அவங்களுக்குள்ள எல்லா விதமான கல்மிஷன்கள், எல்லா கண்டாமினேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அவங்க எப்படி கடவுளாக முடியும்? அவங்க கிட்ட போய் விஸ்வரூப தரிசனத்தை காண்பீங்க அப்படின்னு கேட்டா காண்பிக்க முடியுமா அவங்களால? முடியாது இல்லைங்களா? அப்புறம் எப்படி அவங்கள கடவுளா ஏத்துக்கிறது? சோ ஆனால் இதையெல்லாம் முட்டாள்தனமே. பகவத்கீதையின் கொள்கைகளை நாம் பின்பற்ற வேண்டும். இல்லாவிடில் பக்குவமான ஆன்மீக ஞானத்தை அடைவது சாத்தியமல்ல. சோ அப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்ம பகவத்கீதைய பின்பற்றணும். அதுவும் யார் சொல்றது? டிசிப்ளிக் செக்ஷன்ல வந்த ஒரு ஆச்சாரியர்கள் கிட்டமிருந்து அந்த பகவத்கீதையை நம்ம கேட்கணும். சோ அந்த மாதிரி கேட்கும் போதுதான் நம்ம வந்து பக்தியில முன்னேற முடியும். எனவே ஒருவன் கிருஷ்ணரின் தூய பக்தனாக ஆக வேண்டும். அதன் பின் தான் கண்ட விஸ்வரூபத்தை தன்னால் காட்ட முடியும் என்று அவனால் அறிவிக்க முடியும். போலி அவதாரங்களையும் போலி அவதாரங்களை பின்பற்றுவோரையும் கிருஷ்ண பக்தனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சோ ஒருத்தர் வந்து விஸ்வரூப தரிசனத்தை காண்பி அப்படின்னு சொல்லும் போது காண்பிக்கிறார்களோ அவங்கதான் வந்து பகவான். இல்லைன்னா அவங்க போலி அப்படிங்கறத வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேணும். பக்தர்கள் வந்து கண்டிப்பா இந்த மாதிரி போலிகளை வந்து நம்ப மாட்டார்கள் அப்படின்னு இங்க வந்து இந்த உரையில ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லியிருக்கார். 49 மாதேவ்யதாமாச விமூடபாவோ திருஷ்வா ரூபம் கோர ஈத்ரும் மமேதம் வியபேத விப்ரீதமனா குணத்வம் தத்யேவ மே ரூபம் இதம் பிரப்ஸ்ய. எனது இந்த கோரமான உருவத்தைக் கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை நீ தற்போது காணலாம். சோ பகவான் வந்து இப்போ விஸ்வரூப தரிசனத்தை முடிச்சுக்கிட்டு அர்ஜுனர் கேட்ட அந்த நாராயண ரூபத்தை வந்து காண்பிக்க போறார். சோ இதோட இது முடியட்டும். நீ வந்து ரொம்ப குழம்பி இருக்க, அதனால நீ இப்போ மனசை வந்து திடப்படுத்திக்கோ, இப்போ பேலன்ஸ்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, திருதராஷ்டிரர் மகன்கள் குருவம்ச சபையில் திரௌபதியை துகிலுறுக்க முயன்ற போது பீஷ்மரும் துரோணரும் அமைதியாக இருந்தனர். நம்மளுக்கு அது தெரியும், வஸ்திராபரணம் எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்தது இல்லைங்களா திரௌபதிக்கு. அந்த அரசவையிலே அத்தனை பேர் கூடியிருந்த அவையிலே வந்து ஒரு பெண்ணுடைய, அதாவது திரௌபதியினுடைய அந்த துகிலை உரியும் போது பெரியவர்கள் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அத்தனை பெரியவர்களும் இருந்தாங்க. பீஷ்மர் இருந்தார், துரோணர் இருந்தார். யாருமே ஒரு வார்த்தை கூட பேசல இல்லைங்களா? ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் வந்து திரௌபதி ஹெல்ப் கேட்கிறாங்க. இது தப்புன்னு சொல்லுங்க, இது நடக்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா யாருமே வந்து வாளா இருந்துட்டாங்க. வாயே திறக்கவே இல்லை. அப்போ இவர்கள் வந்து அமைதியாக இருந்தனர். தங்களது கடமையில் அலட்சியமாக இருந்ததற்காக இவர்கள் கொல்லப்பட்டே ஆக வேண்டும். சோ இவங்க எப்ப வந்து ஒரு அநீதி நடக்குதோ, அதர்மம் நடக்குதோ, அந்த இடத்துல நம்ம பேசாம இருக்கிறது கூட தப்புதான். அது வந்து நம்ம அதர்மம் செய்வதற்கு சமம். சோ அதனால இது வந்து இவர்கள் வந்து அதுக்கு தண்டனை என்ன அப்படின்னா கொல்லப்பட்டே ஆக வேண்டும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டார். நீதிக்கு புறம்பான தங்களது செயல்களுக்காக அவர்கள் வந்து ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டனர் என்பதை அர்ஜுனனுக்கு காட்டவே கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை காட்டினார். சோ அவங்க நீதிக்கு புறம்பா, நீதிக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டார்கள். அதனால கிருஷ்ணரால் அவர் ஆல்ரெடி வந்து அங்க கொல்லப்பட்டு விட்டாங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு சாப்டர் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அப்ப என்ன சொல்றார், இவங்க எல்லாம் நான் ஆல்ரெடி கொன்னுட்டேன் நானு. நீ வந்து சும்மா ஒரு நிமித்த மாத்திரம், ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாயாக அப்படின்னு வந்து சொன்னார் இல்லைங்களா? சும்மா எப்படி செத்த பாம்பு அடிச்சுட்டு நீ பேர் வாங்கிட்டு போற மாதிரி சும்மா ஒரு ஆக்ட் மட்டும் பண்ணு அப்படிங்கிறாரு. நான் இவங்களெல்லாம் ஆல்ரெடி கொன்னுட்டேன். அப்போ விஸ்வரூபத்துக்கு தரிசனத்தை ஏன் காண்பித்தார்? எதிர்காலத்தை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
எதிர்காலம் என்பது என்ன? அந்த குருச்சேத்திர போரினுடைய முடிவு. அந்த முடிவு என்ன? ஜெயம் யாருக்கு? பாண்டவர்களுக்கு. அப்போ போரிலே யாரெல்லாம் கொல்லப்படுகிறார்கள், யாரெல்லாம் ஒரு நதி எப்படி கடலுக்குள்ள நுழையுமோ அந்த மாதிரி அந்த வீரர்கள் எல்லாமே, யாருடைய வீரர்கள்? கௌரவ வீரர்கள், பாண்டவ வீரர்கள், துரோணாச்சாரியார், பீஷ்மர், கர்ணர் எல்லாருமே அவருடைய வாய்ப்புள்ளே நுழைகிறார்கள் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதுதான் எதிர்காலத்தை அவர் காட்டிட்டார். போருடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கறத நான் காமிச்சார். காமிச்சிட்டு சொல்றேன், நான் அவங்களை ஆல்ரெடி கொன்னுட்டேன், நீ தயவு தாட்சண்யம் அப்படிங்கிற பேச்சே பேசாத, நீ எந்திரிச்சு, நீ ஒரு சத்திரியன், எந்திரிச்சு போருக்கு நிறைய தயாராக இரு அப்படிங்கிறாரு. உன்னுடைய கடமையை செய் அப்படிங்கிறாரு. சோ அதுக்காக தான் விஸ்வரூப தரிசனத்தை காண்பிச்சாரு. பக்தர்கள் எப்போதும் அமைதியானவர்கள் என்பதாலும் அவர்கள் இத்தகு கொடிய செயல்களை செய்ய முடியாது என்பதாலும் விஸ்வரூப தரிசனத்தை தோற்றம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்டது. என்ன சொன்னாலும் அர்ஜுனன் கேட்கவே இல்லை இல்லைங்களா? 5 ரீசன் சொல்லி, இரக்கம், இன்பமின்மை, இந்த மாதிரி எல்லாம் பாவச் செயல், அப்படியே ஒரு 5 ரீசன் சொல்லி நான் போர் செய்ய மாட்டேன், இவங்களெல்லாம் கொன்னுட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நிறைய சொல்லிட்டே இருந்தாரு. சோ அதனாலதான் விஸ்வரூப தரிசனத்தை காண்பிச்சு இவங்க எல்லாம் கொல்லப்பட்டு விட்டார்கள், நீ பயப்படாம இப்ப எழுந்து போர் செய்து சும்மா ஒரு நிமித்த மாத்திரம், ஒரு கருவியாக மட்டுமே செயல்படு, என்னுடைய கருவியாக, நான் ஏற்கனவே உங்களை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்றார். சோ இந்த இடத்துல அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டியதனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா அதுக்கு இங்கதான் ஆன்சர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்த்வக்தோ ஸ்வகம் ரூபம் தர்ஷ்யாம் ஆசபூய ஆஸ்வாயாம் ஆசசபீயேனம் பூத்வா குண சௌமிய பபுர் மகாத்மா. இந்த இடத்துல சௌமிய வபூர் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சௌமிய வபூர் அப்படின்னா அழகான அந்த 2 கை ரூபம், அந்த சியாமசுந்தர ரூபத்தை தான் சௌமிய வபூர் அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவத்தையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். சோ இது யார் சொல்றது? சஞ்சயன். சஞ்சயன் யாரு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? திருதராஷ்டிரருடைய காரியதரிசி. அவர் எங்க உட்கார்ந்து இருக்கிறார்? அவர் அஸ்தினாபுர அரண்மனையில உட்கார்ந்துட்டு இங்க குருச்சேத்திர போர்க்களத்துல நடக்கிறத லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறார், கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி. ஏன்னா அவருக்கு அவருடைய குருவான வேதவியாசர் அந்த ஒரு சக்தியை அவர் கொடுத்திருந்தார், அந்த தூர திருஷ்டி அப்படிங்கிற அந்த பவரை. அதனால எங்கிருந்துன்னா அவர் இங்க நடக்கிறத பார்த்துட்டு அதை திருதராஷ்டிரருக்கு சொல்லிட்டு இருக்கிறார். சோ என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனர் கிட்ட இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டார். சொல்லினதுக்கு அப்புறமா அவர் அவருடைய நாராயண உருவத்தை காண்பிச்சார். அதுக்கப்புறம் அவருடைய 2 கை உருவான சாமசுந்தர ரூபத்தை, சௌமிய வபூர் அப்படிங்கிற அந்த ரூபத்தையும் அவர் காண்பிச்சார் அப்படின்னு இங்க சொல்றார். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில 4 கரங்களையுடைய ரூபத்தை காண்பதில் அர்ஜுனனுக்கு விருப்பம் இருக்காது என்பதை கிருஷ்ணர் அறிவார். ஏன்னா அர்ஜுனனுக்கு அவருடைய சாமசுந்தர ரூபத்தை காண்பதுலதான் ரொம்ப திருப்தி ஜாஸ்தி, அதுலதான் கவர்ச்சியுடையவராக இருக்கிறார் அந்த ரூபத்தை பார்க்கறதுல. அதனால தெரியும் நாராயண ரூபத்தை பார்த்தாலும் அர்ஜுனர் திருப்தி அடைய மாட்டார் அப்படின்ட்டு. இருப்பினும் 4 கரங்களையுடைய அத்தகு உருவத்தை காட்டும்படி அர்ஜுனன் வேண்டியதன் காரணத்தால் கிருஷ்ணர் அந்த உருவத்தை மீண்டும் காட்டி இறுதியில் தனது 2 கரங்களுடைய உருவத்தையும் காட்டினார். சோ அர்ஜுனர் தான் வேண்டினார் நாராயண ரூபத்தை காட்டும்படி. அதனால அதை காமிச்சிட்டு கடைசியில 2 கை ரூபமான அந்த சாமசுந்தர ரூபத்தை காண்பிச்சார். சௌமிய வபு என்ற சொல் முக்கியமானது. அப்படின்னா அழகிய உருவம் அப்படின்னு பேரு. இந்த உருவமே அழகில் மிகச்சிறந்தது, உலகத்திலேயே மிகச்சிறந்த அழகு எது அப்படின்னா அந்த சாமசுந்தர ரூபம் தான். கிருஷ்ணர் பிரம்ம சம்ஹிதையில கூட இது சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்மாஞ்சனச்சரித பக்தி விலோச்சனேன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எவருடைய கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதோ அத்தகைய நபர்களை ஸ்ரீகிருஷ்ணரின் அழகிய ஒருவனை காண முடியும். அப்போ மை அது எதால் செய்யப்பட்டிருக்கிறது? பிரேமம், அதாவது லவ் அண்ட் அஃபெக்ஷனால செய்யப்பட்ட மை. அந்த மைய யார் பூசிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்கனால மட்டும்தான் இந்த உருவத்தை, இந்த சாமசுந்தர ரூபத்தை பார்க்க முடியும் அப்படின்னு பிரம்ம சங்கீதையில பிரம்மா சொல்றார்.
இந்த சாமசுந்தர ரூபத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, திரிபங்கி லலிதம். அதாவது 3 இடத்துல அவருடைய உடம்புல வளைவுகள் இருக்கும், இடுப்பு கிட்ட, கால்ல, கழுத்துல அப்படின்ட்டு. சோ அதுதான் வந்து இந்த இந்த உருவத்தை தான் ரிஷி முனிகள் சரி, எல்லாருமே வந்து ஒவ்வொரு யோகிகளும் வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு அழகையும் வந்து வர்ணிக்கிறாங்க. அது எப்படி இருக்கிறதா, அவங்களுக்கு திகட்டாத அமிர்தம் போல இருக்கிறதா அந்த அழகு. சோ ஷியாமசுந்தர ரூபமே எல்லோரையும் வந்து ஈர்க்கும் ரூபம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அர்ஜுன உவாச்ச திருஷ்பேதம் மானுசம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்தன இதானிம் அஸ்மி சம்பிருத்த சசேதா பிரகிருதிம் கத. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதரை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தைக் கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். அப்பாடான்னு இருந்துச்சு அர்ஜுனருக்கு. ஏன்னா விராட் ரூபத்தை பார்த்து ரொம்ப பயந்து போயிருந்தார். சோ மறுபடியும் அந்த சியாமசுந்தர ரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப மனசு வந்து அமைதியா இருக்கு அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றார். ஸ்ரீல பிரபுபாதர் கூட தன்னோட உரையில என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, கிருஷ்ணரை சாதாரண மனிதராக எண்ணி ஏளனம் செய்பவர்கள் அவரது தெய்வீக இயல்பை அறியாத முட்டாள்கள் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவர் வந்து சாதாரணமா மனித ரூபத்துல வரும்போது அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அவர் ஒரு மனிதர், சாதாரண மனிதர், நம்மை போன்றவர் தான் அப்படின்னு. அவஜானந்தி மாமூடா அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா ஸ்லோகத்துல. சோ அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒரு சாதாரண நபர், நம்மை போன்றவர் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதினால் விஸ்வரூபத்தையும் அதன் பின்னர் 4 கரங்களுடைய நாராயண ரூபத்தையும் அவரால் எப்படி காட்டியிருக்க முடியும்? காட்டியிருக்க முடியாது இல்லைங்களா? அவர் பரமபுருஷ பகவானா இருந்ததுனாலதான் விஸ்வரூப தரிசனத்தை காண்பிச்சார். சாதாரண மனிதர்களாக நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட போய் விஸ்வரூப தரிசனத்தை காண்பின்னு சொன்னா காண்பிக்க முடியுமா? முடியாது. அவரை சாதாரண மனிதராக எண்ணுபவனும் கிருஷ்ணருக்குள்ளே இருக்கும் அருவ பிரம்மனே பேசுகிறது என்று கூறி படிப்பவரை தவறாக வழிநடத்துபவனும் மாபெரும் அநீதியை இழைப்பதாக பகவத்கீதை மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சோ கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தையும் 4 கரங்களையுடைய விஷ்ணு ரூபத்தையும் காட்டியது உண்மை. சோ அருவவாதிகள் கூட அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க, பகவானுக்கு ரூபமே இல்லை, ரூபமே இல்லை, உருவமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி உருவம் இல்ல? நமக்கு உருவம் இருக்கு இல்லையா? அப்ப நம்ம யாரு? பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். அப்போ அவருக்கு உருவம் இருந்தாதானே நம்மளுக்கும் உருவம் இருக்க முடியும். சோ இந்த அருவவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிறது கிடையாது. அவ்வாறு இருக்க அவர் எவ்வாறு சாதாரண மனிதராக இருக்க முடியும்? சோ தூய பக்தன் உண்மை என்ன என்பதை தெளிவாக அறிந்துள்ளான். பகவத்கீதையின் மீதான தவறான கருத்துரைகளால் அவன் புலம்புவது இல்லை. பகவத்கீதையின் மூல ஸ்லோகங்கள் சூரியனை போன்று தெளிவானவை. சோ ஒரு ஒரு சும்மா வேறு ஒருத்தரை வந்து பகவத்கீதை ஃபுல்லா படிக்க வேண்டாம், சும்மா இந்த ஸ்லோகங்களை மட்டும் வாசிங்க அப்படின்னு சொன்னா மட்டும் போதும். அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிச்சு முடிக்கும் போது அவருக்கு தெளிவா தெரிஞ்சிடும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான் அப்படிங்கிறது. சோ அந்த மாதிரி ஒரு எப்படி ஒரு சூரியன் வந்து உதித்து வரும்போது எப்படி இருள் விலகுகிறதோ அப்படி மனசுக்குள்ள இருக்கிற அறியாமை எல்லாம் விலகி முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணரே அப்படிங்கிற அந்த உண்மை அந்த ஸ்லோகங்களை படிக்கிறதுனால மட்டுமே தெளிவாகிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு நிறைய பேர் வந்து உரை எழுதி இருக்கிறாங்க. ஆனா அந்த உரைகளை எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, முழுமுதற் கடவுள் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னோட உரையில சொல்லியிருக்கிறார். 52வது ஸ்லோகத்துல பகவான் பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச சதுர்தர்சம் இதம் ரூபம் திருஷ்ட்வான் அசி அன்மம தேவாப்ய அஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்சின. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதா வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். நம்ம முதலே பார்த்தோம், முனிவர்களும் ரிஷிகளும் வந்து ரொம்ப ஏங்குறாங்க இந்த திரிபங்கி லலிதம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த சௌமிய அபுர் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த சாமசுந்தர ரூபத்தை பார்ப்பதற்காக. சோ இந்த உருவம் வந்து ரொம்ப காண்பதற்கு வந்து ரொம்ப ரொம்ப அரிதானது, இட்ஸ் வெரி ரேர் அப்படின்னு வந்து சொல்றாரு பகவான். ஸ்ரீல பிரபுபாதர் கூட தன்னோட உரையில என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். இங்கே உபயோகிக்கப்பட்டிருக்கும் சுதுர்தசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன் இங்கே இருக்கு.
சுது சுதுர்தர்ஷம் சுதுர்தர்ஷம் அப்படிங்கிற இந்த வார்த்தை என்ன அப்படின்னா, இரு கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபம் விஸ்வரூபத்தை விட ரகசியமானது அப்படிங்கிறத குறிக்கிறது. சோ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், விஸ்வரூப தரிசனம் தான் மிகப்பெரியது, பிரம்மாண்டமானது, ரொம்ப சிறப்புகள் வாய்ந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது அப்படி கிடையாது. இந்த சியாமசுந்தர ரூபம் தான் மற்ற ரூபங்களை எல்லாம் விட மேன்மையானது, உயர்ந்தது அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில சொல்றார். சோ அவஜானந்தி மாமூடா, அதாவது மானுஷ்யம் தனும் ஆஸ்ரிதம், கிருஷ்ணரை இகழ்ந்து பேசுற முட்டாள்களுக்கு அவர் வந்து தென்படுவதில்லை. இது வந்து பகவத்கீதையில நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. நம்மளுக்கும் நம்ம சாதாரணமா நம்ம வந்து பகவானை பார்க்க முடியாது, நம்ம பார்க்க முடியாத மாதிரி ஒரு திரை வந்து நம்ம இரண்டு பேத்துக்கும் நடுவுல இருக்கு அப்படின்ட்டு. கிருஷ்ணருடைய உடல் பூர்ண ஆன்மீகமானது, ஆனந்தம் நிறைந்தது, சச்சித் ஆனந்தம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். நித்தியமானது, இது பிரம்ம சங்கீதையில கூட சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பகவத்கீதையில வந்து பகவான் கிருஷ்ணர் நேரடியாக நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல் ஒருபோதும் ஜட உடலை போன்றது அல்ல. நம்மளுடைய உடல் எல்லாம் எப்படிப்பட்டது? ஜட உடல். பௌதீகமானது, பஞ்சபூதங்களால் ஆனது. ஆனா பகவானுக்கு வந்து பகவானுடைய உடல் வந்து ஆன்மீகமானது. சோ ஆனால் பகவத்கீதை அதை இது போன்ற வேத இலக்கியங்களை படிப்பதன் மூலம் கிருஷ்ணரை ஆராய முயல்பவர்களுக்கு அவர் ஒரு கேள்விக்குறியே. சோ வேற இலக்கியங்கள் எல்லாம் படிச்சு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது முடியாத காரியம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஜட வழிமுறையை உபயோகிப்பவன் கிருஷ்ணர் சரித்திர புகழ்பெற்ற நபர், தத்துவ ஞானி, ஆனால் சாதாரண மனிதரே என்று கருதுகின்றனர். சோ நம்ம இந்த பௌதீகத்துல இருக்கிறவங்க தத்துவவாதிகள் என்ன நினைக்கிறாங்க பகவான அப்படின்னா, ஒரு சாதாரண நபர் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து அவர் கொஞ்சம் பவர்ஃபுல் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ பரம உண்மையில் இறுதியில் அருவமானது என்பதே அவர்கள் கருத்து. சோ சில பேர் என்ன சொல்றாங்க, அவருக்கு உருவமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க, பிரம்ம ஜோதி அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எல்லாமே வந்து தவறானது. சோ வேத முறையை நெறியாக கடைபிடிப்பவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட நபர்களிடமிருந்து கிருஷ்ணரை பற்றி கேட்கின்றனர். அப்போ நம்ம கரெக்டான பர்சன்ஸ் கிட்ட இருந்துதான் வந்து பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இங்கிருந்து தெரியுது. சோ கிருஷ்ணரை பற்றி மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலம் கிருஷ்ணர் பிரியமானவராக ஆகின்றார். சோ சிரவணம், சோ பகவானை பற்றி கேட்க கேட்க பகவான் மேல ஒரு பிரியம் ஏற்படுகிறது. அவரை பற்றி நிறைய கேட்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய நம்மளுக்கு டவுட்ஸ் வருது. அதையெல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோன்றது அப்படின்னு இங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ நாம் முன்பே பலமுறை விவரித்தபடி கிருஷ்ணர் தனது யோகமாகி என்னும் சக்தியினால் மறைக்கப்பட்டுள்ளார். நம்ம சொன்ன பார்த்தீங்களா, ஒரு திரை இருக்கிறது நமக்கும் பகவானுக்கும் நடுவுல. அது என்ன திரை அப்படின்னா யோகமாயா அப்படிங்கிற திரை. அது வந்து பகவானை வந்து நம்ம டைரக்டா தரிசனம் பண்ண முடியாதபடி அது மறைத்துக் கொண்டு இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் எவர் வேண்டுமானாலும் அவரை காண்பதோ உணர்வதோ சாத்தியமில்ல. சோ அவரை வந்து டைரக்டா பார்க்கிறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு செயல். கிருஷ்ணரை தன்னைத்தானே யாரிடம் வெளிப்படுத்துகிறாரோ அவர் மட்டுமே அவரை காண முடியும். சோ பகவானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் அவர் தன்னை தானே ரிவீல் பண்ணிக்கிறார், வெளிப்படுத்துகிறார். யாருக்கு எப்போ எப்படி வெளிப்படுத்தணுமோ அப்படி வெளிப்படுத்துவார். அவருடைய கருணை, நம்மளுடைய முயற்சி அப்படிங்கிறது இங்கே வந்து பலிக்காது. சோ அவருடைய கருணையும் சேர்ந்தா மட்டும்தான் அவரை வந்து நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறது இங்க தெளிவாக தெரிகிறது. கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து செயலாற்றுவதாலும் கிருஷ்ணருக்கு செய்யும் பக்தி தொண்டினாலும் ஒருவனது ஆன்மீக கண்கள் திறக்கப்படும் போது அவர் கிருஷ்ணரை பார்க்க முடியும். அப்போ கிருஷ்ண பக்தியிலேயே இருக்கிறாங்க பாத்தீங்களா யோகிகள், சோ முனிவர்கள், ரிஷிகள், அவர்கள் செய்கின்ற பக்தி தொண்டுனால பகவான் வந்து மகிழ்ச்சி அடையும் போது அவர்களுடைய ஆன்மீக கண்கள் திறக்கப்படுகிறது. அப்பதான் அவங்களால பகவானை பார்க்க முடியும். அத்தகு காட்சி தேவர்களுக்கும் சாத்தியமல்ல. சோ தேவர்கள் என்பவர்கள் ரொம்ப பவர்ஃபுல், அவங்களுக்கு கூட இந்த மாதிரி காட்சி கிடைக்காது. எனவே கிருஷ்ணரை புரிந்து கொண்டு தேவர்களுக்கும் கடினம். சோ கிருஷ்ணர் தேவர்களாலையும் புரிஞ்சுக்க முடியாதவர். தேவர்களில் சிறந்தவர்கள் இரண்டு கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் உருவை காண்பதற்கு எப்போதும் ஆவலுடன் உள்ளனர். சோ அந்த தேவர்கள் எப்படி இருக்கிறாங்க, ரொம்ப ஆவலா இருக்காங்க பகவானுடைய அந்த இரண்டு கை ரூபத்தை, சாமசுந்தர ரூபத்தை பார்ப்பதற்காக அப்படிங்கிறது இங்கே நம்மளுக்கு தெரிகிறது. சோ இது ரொம்ப மேன்மையான அவருடைய ரூபம், விராட் ரூபத்தை விட அப்படிங்கறது நம்மளுக்கு தெளிவா இங்க சொல்லிட்டார். நாகேம் நாகேம் வேதை ந தபசா ந தானேன ந சேஜ்யயா சக்ய ஏவம் விதோ திருஷ்டம் திருஷ்வான் அசிமாம் யதா. உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ கடும் தவங்களை செய்வதாலோ தானங்களை கொடுப்பதாலோ வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளக்கூடியது அல்ல.
என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. சோ பகவானை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து வேதங்களை கற்கிறாங்க. வேதங்களை கற்கிறதுனால மட்டுமே வந்து அவங்க பகவானை தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா பக்தி இல்லாதவர்களால பகவானை பார்க்க முடியாது, உணர முடியாது. சரி, கடும் தவங்கள் செய்கின்றார்களே அந்த முனிவர்களால முடியுமா? அவங்களாலேயும் முடியாது. தானங்கள் செய்ததுனால முடியுமா? முடியாது. வழிபாடு செய்ததுனா அதுவும் முடியாது அப்படிங்கிறாரு. சோ பகவானை உள்ளபடி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வழிமுறைகள் எல்லாம் வந்து செயல்படாது அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் ஏதாவது உரையில ஏதாவது சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கலாம். அதேதான் சொல்லியிருக்கிறார். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதேதான் சொல்லியிருக்கிறார். சோ நம்ம அடுத்த ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். இதே விஷயம்தான் இன்னொரு 48வது ஸ்லோகத்திலையும் சொல்லப்பட்டது இல்லைங்களா? இந்த மாதிரி தானங்கள் செய்வதாலோ, புண்ணியம் செய்வதாலோ, தவங்கள் செய்வதாலோ முடியாது அப்படின்னு இங்க முதல்ல 48வது ஸ்லோகத்திலையும் இதே விஷயத்தை தான் சொன்னார். சோ இங்க 54வதுல பக்தியாதௌ அனன்ய சக்ய அகம் ஏவம் விதோர்ஜுன ஞாதும் திரஷ்டும் சதத்வேன பிரவிஷ்டும் சபரந்தப. எனதன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இதுபோன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையான ரகசியங்களில் உன்னால் நுழைய முடியும் அப்படிங்கிறாரு. சோ எதனால எல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னவர் எதனால முடியும் அப்படின்னு சொல்றார். என்னை புரிந்து கொள்வதற்கு, என்னை பார்ப்பதற்கு என்னென்ன வழிகள் வந்து உதவாதுன்னு சொல்லிட்டார் 2 ஸ்லோகங்கள்ல. இப்போ எதனால முடியும் சொல்றார்? களப்பற்ற பக்தி தோன்றினால், அனலாய்டு பக்தி, அனன்ய பக்தி. சோ அந்த மாதிரி பக்தி செலுத்தும் போது மட்டும்தான் என்னை புரிந்து கொள்ளவும் காணவும் முடியும். சோ என்னை பற்றிய ரகசியங்களில் நீ உள்ளே நுழைந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா உனக்கிட்ட என்ன இருக்கணும்? என் மேல வந்து அந்த தீவிரமான அனன்ய பக்தி இருக்கணும். அனலாய்டு பக்தி. வேற எதுலையுமே எனக்கு எதுவுமே வேண்டாம் இந்த உலகத்துல. எனக்கு பகவான் கிட்ட நான் வச்சிருக்கிற அன்பு மட்டும்தான் பெருசு. எனக்கு முக்தி கூட வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு பக்தி இருந்தால் மட்டும்தான் என்ன புரிஞ்சுக்க முடியும், என்னுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். சோ இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாதர் களப்பற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். வேத இலக்கியங்கள் மிகுந்த அனுபவம் வாய்ந்த மாணவர்கள் வேத இலக்கியங்களின் மூலம் அவரை பல வரிகளில் அறிய முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ வேதங்களை கற்றுப்பதனால ஞான யோகம் அது செய்வதனாலே பகவானை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து முடியாது. அங்கீகரிக்கப்பட்ட இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடிக்க வேண்டும். அத்தகு கொள்கையின் அடிப்படையில் ஒருவன் தவம் புரியலாம். சோ தவம் பண்ணினா முடியுமா அப்படின்னு இங்க சொல்றார். உதாரணமாக தீவிரமான தவங்களை மேற்கொள்ள கிருஷ்ணர் தானாக ஜென்மாஷ்டமி என்றும் 2 ஏகாதசி தினங்களிலும் பௌர்ணமிக்கு பின்வரும், அதாவது 2 ஏகாதசி வருது மாசத்துக்கு, அதை சொல்றாங்க இங்க, விரதம் இருக்க வேண்டும். தானத்தை பொறுத்தவரை கிருஷ்ணரின் தத்துவத்தினை உலகெங்கும் பரப்புவதற்கு கிருஷ்ண தொண்டில் ஈடுபட்டுள்ள கிருஷ்ண பக்தர்களுக்கு அஃது அளிக்கப்பட வேண்டும். சோ என்னென்னலாம் பண்ணினா முடியும் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அங்கீகரிக்கப்பட்ட இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விதிகளை, அதாவது சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி ஒருத்தர் வந்து தவம் புரியலாம் அப்படின்னா என்ன தவம் புரியலாம் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணருடைய பிறந்த நாள் ஜென்மாஷ்டமி, அப்புறம் 2 ஏகாதசி, இந்த மாதிரி நாள்கள்ல வந்து நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு தவம் செய்வதற்கு சமம். அப்போ இன்னொன்னு தானத்தை பொறுத்தவரை, தானம் செஞ்சா பகவானை பார்க்கலாமா? அது எந்த தானம் செய்யணும் அப்படின்னு கேட்டா, கிருஷ்ண தத்துவத்தினை உலகெங்கும் பரப்புவதற்காக கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டுள்ள கிருஷ்ண பக்தர்களுக்கு அது அளிக்கப்பட வேண்டும் என்பது தெளிவு. சோ யாரெல்லாம் கிருஷ்ண பக்தர்களோ, யாரெல்லாம் கிருஷ்ண பக்திய பரப்புறதுக்காக அவங்க வந்து தன்னையே அர்ப்பணிச்சிட்டு இருக்காங்களோ, இப்ப நம்ம பாக்குறோம் இஸ்கான்ல எத்தனை பேர் பிரம்மச்சாரிகளா இருந்து பகவானுடைய பக்தி தொண்டில ஈடுபட்டு இருக்காங்க. கிருஷ்ண பக்தர் அவங்க வந்து மேலை நாடுகள்லயும் போய் அவங்க வந்து கிருஷ்ண பக்தியை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
சோ கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக யாரெல்லாம் உண்மையில் பாடுபடுகின்றார்களோ அந்த கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு அந்த மாதிரி செயல்களுக்கு தான் வந்து நம்ம வந்து கோயில் கட்டுறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி தானம் பண்றவங்கலயே வந்து யார் வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார் பகவான் சைத்தன்யர் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டா பகவான் சைத்தன்யர் தான் நம்ம இந்த கலியுகத்து மக்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள், மந்த புத்தி உடையவர்கள், ஆன்மீக பாதையிலே அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க. சோ இவங்களையும் வந்து பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஈஸியான வழியை சொல்லணும் அப்படின்னா பகவானுடைய அந்த பிரேம பக்தியை அந்த பிரேமத்தை வந்து வாரி வாரி வழங்குறார். எப்படின்னா சங்கீர்த்தனை யக்னம், அதாவது சங்கீர்த்தனம், பகவானை பத்தி கீர்த்தனம் பாடுவதனால மட்டுமே பகவானை வந்து ஈஸியா போய் சேர முடியும் அப்படிங்கிற அந்த பெரிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை வந்து பகவான் சைத்தன்யர் தான் நம்மளுக்கு கொடுத்தார். சோ அந்த மாதிரி தானம் கொடுப்பதிலே சிறந்தவர் உயர்ந்தவர் யாருன்னா பகவான் சைத்தன்யர் அப்படின்னு இங்க வந்து சொல்றார். ஸ்வேதாஸ்வர உபனிஷத் அப்படிங்கிற அந்த உபனிஷத் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவன் ஒருவன் ஆன்மீக குருவினால் வழிநடத்தப்பட்டு முழுமுதற் கடவுளிடம் நிலையான பக்தியும் அதே போன்ற அசையாத நம்பிக்கையும் ஆன்மீக குருவிடமும் வைத்திருப்பவனுக்கு முழுமுதற் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போது அவனால் அவரை காண முடியும். சோ யார் வந்து பகவானுக்கு நம்ம வந்து டைரக்டா வந்து பகவானை வந்து போய் எதுவும் செய்ய முடியாது. நம்ம வந்து யார் மூலமா போகணும் அப்படின்னா ஒரு ஆன்மீக குருவின் வழியாக தான் நம்ம போகணும். அப்போ பகவான் மேலயும் ஆன்மீக குரு மேலயும் 2 பேத்து மேலயும் பக்தியும் நம்பிக்கையும் இருந்தா மட்டும்தான் பகவான் வந்து அந்த பக்தனுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் இங்க சொல்றார். இரு கரங்களுடனும் 4 கரங்களுடனும் இருக்கும் கிருஷ்ணருக்கு தனிப்பட்ட உருவங்கள் காண்பதற்கு மிகவும் அரிதானவை. ரெண்டுமே அரிது. நாராயண ரூபத்தையும் சரி, சாமசுந்தர ரூபத்தையும் சரி பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரேர். சோ சுதுர்தசம் அப்படிங்கிறது விளக்கப்பட்டிருக்கிறது. 4 கரங்களுடைய நாராயணின் உருவம், இரு கரங்களுடைய கிருஷ்ணரின் உருவமும் நித்தியமானவை, திவ்யமானவை. ஆனால் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட விஸ்வரூபமோ தற்காலிகமானது. அது வந்து ஒரு டெம்பரவரி தான். நம்மளுக்கு காமிச்சாங்க இல்லையா 11th சாப்டர்ல அந்த விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டெம்பரவரி. அந்த ஆன்மீக உலகத்துல நம்ம போய் பார்க்க முடியாது. ஆனா நாராயண ரூபமும் சாமசுந்தர ரூபமும் நித்தியமானது, நிரந்தரமானது. சோ இது வந்து விஸ்வரூப தரிசனத்துக்கும் மற்ற ரூபத்திற்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டா நம்ம இதை எழுதலாம். அர்ஜுனன் வேண்டுகோளுக்கு ஏற்ப கிருஷ்ணரால் அவ்வுருவம் காட்டப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் தன்னை கடவுளின் அவதாரம் என்று கூறிக்கொள்வோரிடம் மக்கள் விஸ்வரூபத்தை காட்டுமாறு கோரிக்கை விடுக்க வேண்டும். சோ யாரெல்லாம் நான் கடவுள், நான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு வராங்களோ, நான் தான் கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களோ, அவங்க கிட்ட எல்லாம் நம்ம என்ன கேட்கணுமா, விஸ்வரூபத்தை காமிங்க அப்படின்னு கேட்கணுமா. அப்ப அவங்களோட சாயம் வெளுத்துரும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. முந்தைய ஸ்லோகத்தில் மீண்டும் மீண்டும் உபயோகிக்கப்பட்ட நான் என்ற சொல் வேத சாஸ்திரங்களில் பட்ட கல்வி பெறுவது போன்ற சிறப்பு தகுதிதான் ஒருவன் கர்வம் கொள்ளக்கூடாது. சோ நம்ம நிறைய பிஹெச்டி வாங்கிருக்கலாம், 5-6 பிஹெச்டி கூட வாங்கிருக்கலாம். ஆனா அந்த பிஹெச்டி எல்லாமே இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும், நாம உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் உபயோகமாகும். நம்ம இறந்து போயிட்டோம்னா அந்த பட்டத்தினால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனா நாம செய்கின்ற பக்தி அடுத்த பிறவியிலும் நம்மை தொடர்ந்து வரும். எந்த இடத்துல நம்ம விட்டோமோ அந்த இடத்துல அந்த பக்தி நம்ம தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டினை ஏற்க வேண்டியது அவசியம். அப்போது மட்டும் பகவத்கீதைக்கு உரை எழுத ஒருவன் முயற்சிக்கலாம். சோ பகவத்கீதைக்கு உரை எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரியான தகுதிகள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். வேத சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 கரங்களுடைய உருவங்கள் இதர உருவங்கள் இரு கரங்களுடன் விளங்கும் ஆதி புருஷரான கிருஷ்ணரிடமிருந்து தோன்றுபவை என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. சோ எந்த ரூபமா எந்த அவதாரமா இருந்தாலும் சரி, நரசிம்மர் ஆகட்டும், நாராயணர் ஆகட்டும், யாராக இருந்தாலும் சரி, அது எல்லாமே எங்கிருந்து வந்தது அப்படின்னா இந்த 2 கை ரூபமுடைய சாமசுந்தர ரூபம் தான் மூலம். சோ இதிலிருந்து தான் வந்து நம்மளுக்கு மற்ற விரிவங்கங்கள் எல்லாமே தோன்றுகின்றன. அப்போ இவர்தான் வந்து மூலபுருஷர், பரமபுருஷர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பிரம்ம சம்ஹிதை என்ன சொல்கிறது அப்படின்னா இங்க ஒரு ஸ்லோகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. यश्चैक निष्पशित कालम् अदावलं ये जीवन्ति लोमविलजा जगदण्डनादा विष्णुर्महान् इह यस्य कला विशेषो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि.
சோ எந்த மகாவிஷ்ணுவினுள் எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் அனைத்தும் உட்புகுந்து மீண்டும் அவரது சுவாசத்தின் மூலமாக எளிமையாக படைக்கப்படுகின்றனவோ அவர் கிருஷ்ணரின் முதல் நிலை விரிவங்கமாவார். சோ நம்ம அந்த கோலோகா சாட் பார்க்கும் போதே பார்த்தோம் இல்லைங்களா? சோ எப்படி வந்து கிருஷ்ணரிடமிருந்து அந்த 3 விஷ்ணுக்கள் எல்லாம் தோன்றுகின்றார்கள், எப்படி அவர்கள் அண்டங்களை படைக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ அப்படிப்பட்ட கோவிந்தரை நான் வணங்குகிறேன், கிருஷ்ணரை நான் வணங்குகிறேன் அப்படின்னு பிரம்மா சொல்றார். சோ இங்க நிறைய ஸ்லோகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய இது எதுக்கு அப்படின்னா கிருஷ்ணர் தான் மூல புருஷர், அவரிடமிருந்து தான் மற்ற அவதாரங்கள் எல்லாம் தோன்றுகின்றன அப்படின்னு சொல்றதுக்காகவே இங்க நிறைய ஸ்லோகங்கள்ல இருந்து ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சித்தானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்த சர்வகாரண காரணம். சோ சர்வகாரண காரணம், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் யாரு அப்படின்னு பார்த்தா பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறாங்க. சோ அதுலயும் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, எந்த எந்த கிருஷ்ணர் வந்து எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படின்னா, அந்த துவாரகையில ராஜாவா ஆட்சி புரிந்தாரே அந்த கிருஷ்ணர் கூட வந்து காரணம் இல்லையா, பிருந்தாவனத்துல மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரே அந்த கிருஷ்ணர், அந்த அவர்தான் வந்து எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படின்னு இங்க கூட ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ மூல புருஷர் யார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். எனவே கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு காட்டிய விஸ்வரூபம் இறைவனுடைய மூல ரூபம் அல்ல. சோ அந்த விஸ்வரூபம் அப்படிங்கிறது மூலம் கிடையாது, சோர்ஸ் கிடையாது. கிருஷ்ணர் உருவமே ஆதி உருவம். அந்த 2 கை ரூபமுடைய அந்த சாமசுந்தர ரூபம் தான் ஆதி உருவம். ஆயிரம் ஆயிரம் தலைகளும் கைகளும் உடைய அந்த விஸ்வரூபம் இறைவனிடம் அன்பில்லாத நபர்களின் கவனத்தை கவர்வதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டது. அது இறைவனுடைய உண்மையான உருவம் அல்ல. சோ அந்த விராட் ரூபம், அந்த யூனிவர்சல் ஃபார்ம் வந்து பகவானுடைய பக்தர்களுக்காக ஏற்பட்டது அல்ல, அபக்தர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. கிருஷ்ணருடைய நித்திய நண்பனான அர்ஜுனனுக்கு தெய்வீக கண்கள் இருந்திருக்க வேண்டும். அவன் சாதாரணமான மனிதன் அல்ல. சோ அர்ஜுனர் வந்து ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. அவர் வந்து அவர் ஏன் வந்து அப்ப ஏன் இவ்வளவு சந்தேகங்கள் கேட்கிறார் அப்படின்னா, அவரை அறியாமையில் ஆழ்த்தி இந்த சந்தேகங்களை எல்லாம் கேட்க வைக்கிறார் பகவான். யாருக்காக? பின்னாடி வரப்போற நம்மை போன்ற மக்களுக்காக. சோ அதனால்தான் அவருக்கு வந்து அந்த அவனால் விஸ்வரூபத்தை அவன் கவரப்படவில்லை. அவர் வந்து விஸ்வரூபத்தை பாக்குறதுக்கு அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா பின்னாடி வரப்போற மக்கள் வழி தவறி போயிடக்கூடாது, பகவானை சாதாரண மனிதராக நினைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவர் வந்து கேட்டார் விஸ்வரூபத்தை காண்பிக்கும்படி. சோ பலநோக்கு செயல்களின் மூலம் தம்மை உயர்த்தி கொள்வதில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு இந்த உருவம் அற்புதமாக தோன்றலாம். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இரு கரங்களுடைய கிருஷ்ணரின் உருவமே மிக பிரியமானது. சோ நம்ம இந்த கலியுகத்து மக்கள் குல மெட்டீரியல் டிசையர்ஸோட செல்ஸ் கிராட்டிபிகேஷனோட இருக்கிறவங்க. சோ நம்மளுக்கு வந்து அந்த விராட் ரூபம் வந்து மிகப்பெரியதாக இருந்திருக்கலாம். ஆனா தூய பக்தர்களுக்கு எது ரொம்ப கவர்ச்சியுடையதாக, மேன்மையுடையதாக, உயர்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு கேட்டா சாமசுந்தர ரூபம் தான் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. மத்கர்ம கிருண்மத் பரமோ மத் பக்த சங்க வச்சித நிர்பைர சர்ப பூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. எனதன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளில் களங்கங்களிலிருந்து முழுவதும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, எனது வாழ்வின் பரம இலக்காக என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகிறான். சோ பகவான வந்து நம்ம போய் சேரணும் அப்படின்னா என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்காங்க. மத் கர்ம, மத் பரமோ, மத் பக்த, சங்கவர்ஜித, நிர்வைர, சர்வபூதேசு. சோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான், அதாவது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கணும். பலநோக்கு செயல்கள், மனக்கற்பனைகள், அதாவது மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கக்கூடாது. ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து ரொம்ப டிவைடா இருந்திருக்கணும். எனக்காக செயல்படுகிறானோ, பகவானுக்கு சர்வீஸ் பண்றது மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு யாரு செயல்படுகிறார்களோ, பகவானை அடைவது மட்டும்தான் என்னோட கோல் அப்படின்னு யார் நினைச்சிட்டு இருக்காங்களோ, யார் எல்லா உயிர்களிடத்திலும் வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷனே இல்லாம பண்டித சமதர்ஷினக, எப்படி வந்து ஒரு பண்டிதர் வந்து எல்லா உயிர்களையும்
ஒரு நாயா இருந்தாலும் நாயை தின்கின்ற சண்டாளனாக இருந்தாலும் வந்து சமமா பார்ப்பாரு. அந்த மாதிரி வந்து பார்க்கிறாங்களோ, அந்த பார்வை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் வந்து என்னை நிச்சயமாக வந்து அடைவார்கள் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து சொல்றார். ஸ்ரீல பிரபுபாதர் இது வந்து பகவத்கீதையுடைய சாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நிறைய ஸ்லோகங்களை இது பகவத்கீதையினுடைய சாரம், இது பகவத்கீதையினுடைய சாரம் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னா, எல்லா ஸ்லோகத்திலும் இதே பாயிண்ட் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதுதான் வந்து பகவத்கீதையினுடைய அந்த சாரம் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதரும் மறுபடியும் ஒரு தடவை சொல்றார். சோ கிருஷ்ணருடைய தொடர்பில்லாத எந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது. சோ எல்லாமே அசத் சங்க. அசத் சங்க அப்படின்னா கிருஷ்ணருக்கு தொடர்பில்லாத செயல்கள். இப்போ வந்து இந்த மொபைலை வச்சு வந்து நம்ம இந்த கிளாஸையும் அட்டன் பண்ணலாம், லெவல் 2 கிளாஸையும் அட்டன் பண்ணலாம். இதே மொபைலை வச்சு நம்ம ஃபேஸ்புக், ட்விட்டர் அந்த மாதிரியும் நம்ம பார்க்கலாம். சோ அப்போ கிருஷ்ணர் சம்பந்தமான செயல்கள் செய்யும் போது சத் சங்கத்துல இருக்கிறோம். அப்போ கிருஷ்ணருக்கு சம்பந்தம் இல்லாத செயல்கள் செய்யும் போது நம்ம அசத் சங்கத்துல இருக்கிறோம். சோ கிருஷ்ணருக்கு சம்பந்தம் இல்லாத செயல்களை வந்து ஒருத்தர் வந்து செய்யக்கூடாது. சோ கிருஷ்ணருக்கு சம்பந்தமான செயல்கள் செய்யும் போது அது கிருஷ்ண கர்ம அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப மத்கர்ம அப்படின்னு மத்பர அப்படின்னா என்னன்னா ஆன்மீக உலகில் உறவு கொள்வது வாழ்வின் உயர்ந்த பக்குவமாக கருதுபவனை குறிக்கிறது. அத்தகுபடித சந்திரலோகம், சூரியலோகம் முதலிய உலகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புவதில்லை. நான் வந்து சொர்க்கலோகத்துக்கு போகணும், அதனால நிறைய புண்ணிய காரியங்கள் செய்ய போறேன் அப்படின்னு யாரும் ஒரு பக்தன் விரும்ப மாட்டான். நான் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கறத அவனுடைய குறிக்கோளாக இருக்கும். அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறது. அது மத் பக்த அப்படின்னு சொல்றாங்க மூன்றாவது. அப்படின்னா என்னன்னா பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ளான். சோ பகவானுடைய டிவோஷனல் சர்வீஸ் மட்டும்தான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு யார் ஈடுபட்டு இருக்கிறார்களோ அவருடைய அந்த தாமரை பாதங்களுக்கு சேவை செய்வது மட்டுமே என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள். அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அதுதான் வந்து அவரை வந்து பக்குவப்படுத்துகிறது. அடுத்து வந்து சங்கவர்ச்சித அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து கிருஷ்ணருக்கு எதிரான நபர்கள், அதாவது ஏத்திஸ்ட், கிருஷ்ணரை பத்தி எப்பவுமே இகழ்ந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பகவான் மேல பொறாமை ஜாஸ்தி. எப்படி சிசுபாலன் இருந்தானோ அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி நபர்கள் கிட்ட இருந்து தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். சோ அந்த மாதிரி நாத்திகர்கள் கூட அந்த மாதிரிதான். சோ அந்த மாதிரி நபர்கள் கிட்ட நம்ம சங்கம் வைத்துக் கொள்ள கூடாது, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க கூடாது. சோ உயர்ந்த வாசஸ்தலமான கோலோக விருந்தாவனத்திற்கு ஏற்றம் பெறுவதற்கு கூட ஒருத்தர் வந்து விரும்புவது கிடையாது. ஒரு பக்தன் வந்து பகவான் கிட்ட போய் சேரணும், அவருடைய திருநாட்டை போய் சேரணும்னு கூட விரும்புவது கிடையாது. அவருக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய குறிக்கோள். அடுத்தது நிர்வைர அப்படின்னு சொல்றோம். கிருஷ்ண பக்தன் அனைவருக்கும் நண்பனாக உள்ளான். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். நாயினாலும் சரி, நாயை தின்கின்ற சண்டாளனாக இருந்தாலும் சரி, பிராமணனாக இருந்தாலும் சரி, ஒரு பசுவாக இருந்தாலும் சரி, ஒரு யானையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கிட்டையும் சமமா நடந்துக்கிறவங்க யாரோ அதுதான். சோ எல்லாருக்கும் நண்பராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரிகளே கிடையாது. சோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு குவாலிட்டி. சோ எனவே இவ்வெல்லா தோற்றங்களுக்கும் சோ இது எல்லாமே இருந்தா அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து என்னை வந்து அடைகிறார்கள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வெல்லா தோற்றங்களுக்கும் மூலம் கிருஷ்ணரே. கிருஷ்ணர் விஷ்ணுவிடமிருந்து தோன்றியவர் அல்லது மூல விஸ்வரூபத்திலிருந்து தோன்றியவர் என்பது உண்மை அல்ல. எல்லா ரூபங்களுக்கும் நிறைய பேர் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா நாராயணர் தான் வந்து மூல ரூபம், அவர்கிட்ட இருந்துதான் கிருஷ்ணர் தோன்றினார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது தவறு. கிருஷ்ணர் தான் மூலம், அவரிடமிருந்துதான் மற்ற எல்லாருமே வந்து தோன்றுகிறார்கள். கிருஷ்ணருடைய சியாமசுந்தர ரூபத்திடம் தமது அன்பினாலும் பக்தியினாலும் பற்றுதல் உடையவர்கள் அவரை எப்போதும் தங்கள் இதயத்தினுள் காண்கின்றனர். சோ வேறு எதையும் அவர்களால் காண இயலாது அப்படின்னு பிரம்ம சங்கீதை வந்து சொல்லி இருக்கிறது. சோ இதுதான் வந்து 11வது சாப்டர்ல கடைசியான இந்த ஸ்லோகம். இதோட இந்த சாப்டர் வந்து முடியுது. இந்த சாமசுந்தர ரூபம் வந்து ஏன் வந்து ரொம்ப சிறந்தது மற்ற ரூபங்களை விட அப்படின்னு கேட்டீங்கன்னா 4 விஷயங்கள் வந்து சொல்லலாம். ஏன்னா லீலா மாதுரியம், ரூப மாதுரியம், வேணு மாதுரியம், பிரேம மாதுரியம், இந்த 4 விஷயங்களை வேற எந்த ரூபத்திடமே நம்ம பார்க்க முடியாது. சோ லீலா மாதுரியம் அப்படிங்கிறது அவருடைய லீலைகள் வந்து நம்ம கேட்டுட்டே இருக்கலாம். வெண்ண திருடி சாப்பிடுறதா இருக்கட்டும், அசுரர்களை அழிக்கிறதா இருக்கட்டும், மாடு வைக்க போகிறதா இருக்கட்டும், அவருடைய லீலைகள் வந்து ரொம்ப ரொம்ப இனிமையானது, கவர்ச்சிகரமானது. சோ ரூபம் அவரை மனிதர்களை போன்ற அதே ரூபம். ஆனா அவருடைய அழகு அமிர்தத்தை போன்றது. அது சொல்லவே முடியாது. அவருடைய வேணு மாதுரியம், அவருடைய புல்லாங்குழல் இசைக்கு மயங்காதவர்களே கிடையாது. சோ பிரேம மாதுரியம்,
சோ பக்தர்கள் மேல அவர் காட்டுகின்ற அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. இந்த 4 விஷயங்களும் வேறு யாரிடமும் அவருடைய மற்ற ரூபங்களிடமும் காண முடியாத பேரதிசயமாக இருக்கிறதுனால இந்த ஷியாமசுந்தர ரூபம் மற்ற எல்லா ரூபங்களையும் விட உயர்ந்தது அப்படின்னு நம்ம இந்த சாப்டர்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி. இப்ப 4 மாதுரியம் சொன்னீங்க மாதாஜி, அது ஒருத்தோட திருப்பி சொல்லுங்க. லீலா மாதுரியம். லீலா மாதுரியம்னா அவருடைய லீலைகள் இல்லைங்களா? அவருடைய லீலைகள் என்னென்னு பார்த்தோம். தாமோதர லீலை, கோவர்தன லீலை. அவருடைய லீலைகள் மிகவும் மிகவும் இனிமையானது. எவ்வளவு முறை கேட்டாலும் நம்ம வந்து சலிப்பே தட்டாது இல்லைங்களா? அந்த மாதிரி லீலா மாதுரியம். சோ ரூப மாதுரியம், அவருடைய ரூபம். சோ அவருடைய அழகு எப்படிப்பட்டதுன்னு தெரியும். நம்ம வந்து நம்மள சொக்கி போவோம் அந்த அழகுல. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் ரூப மாதுரியம். மூன்றாவது வந்து வேணு மாதுரியம். வேணும்னா புல்லாங்குழல். அவருடைய ஒரு புல்லாங்குழலுக்கு வேணு அப்படின்னு பேரு. சோ அந்த புல்லாங்குழல் இசையில வந்து மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிரும் ஆடுகள், மாடிகள் எல்லாமே வந்து அப்படியே மயங்கி சொக்கி, பறவைகள் எல்லாமே சொக்கி போயிருப்பாங்க. சோ அதான் வேணு மாதுரியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நான்காவது வந்து பிரேம மாதுரியம். அவர் வந்து மனிதரை மாறி நம்மள மாதிரியே ரூபத்துல இருக்கிறார். ஆனா பக்தர்கள் மேல அவ்வளவு அன்பு. பக்தர்களுக்கு ஒண்ணு தன்னை பத்தி யாராவது பேசினா கூட பேசாம இருந்துருவார். ஆனா பக்தர்களை வந்து அவருடைய பக்தர்களை யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா, எப்படி அர்ஜுனர் குருச்சேத்திர போர்ல வந்து நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனா அர்ஜுனர் மேல வந்து அம்புகளை வந்து சரமாரியாக பீஷ்மதேவர் தொடுக்கும் போது அவர் என்ன பண்ணினார்? தேரிலிருந்து கீழே குதிச்சு அவருடைய அங்கவஸ்திரம் எல்லாம் கீழே விழுந்து பொருளுது. ஆனாலும் ஓடுறார். ஓடி போய் ஒரு கீழே உடைந்து கிடந்த ஒரு தேருடைய சக்கரத்தை எடுத்துட்டு போய் வந்து பீஷ்மதேவரை வந்து தாக்க போறார். அப்போ கிருஷ்ணா கிருஷ்ணா நில்லுங்க நில்லுங்க, நீங்க வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லிருக்கீங்க, இந்த போர்ல தயவு செஞ்சு நில்லுங்க அப்படின்னு அர்ஜுனர் பின்னாடியே குதிச்சு அவர் பின்னாடியே இறங்கி ஓடுறார் அவரை தடுக்கிறதுக்காக. சோ அர்ஜுனன் தன்னுடைய பக்தன் அவனுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அவர்னால தாங்க முடியாது. அவர் தன்னுடைய அந்த வாக்குறுதிகளை எல்லாம் மறந்துடுவார் அப்போ. சோ அந்த மாதிரி அவர் வந்து பாசமானவர் பக்தர்கள் மேல அப்படிங்கறதுனால பிரேம மாதுரியம். சோ லீலா மாதுரியம், ரூப மாதுரியம், வேணு மாதுரியம், பிரேம மாதுரியம். ஓகேவா மாதாஜி? ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி நீங்க எல்லாருமே அட்டெண்டன்ஸ் போட்டுட்டீங்களா? போட்டேன் மாதாஜி. யாரோ ஒருத்த போடாமே போயிட்டாங்க போல இருக்கே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இது சம்பந்தமாவோ இல்ல குவிஸ் சம்பந்தமாவோ ஏதாவது உங்களோட டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். மாதாஜி